வணக்கம் நண்பர்களே. முட்டை எப்படி சாப்பிடுறது நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு தெரியல. பல கன்ஃபியூஷன்ஸ். வெள்ளை கருவுல பாத்தீங்கன்னா புரத சத்து அதிகமா இருக்கு, புரோட்டீன் அதிகமா இருக்கு. மஞ்சள் கருவுல நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. அதனால மஞ்சள் கரு சாப்பிடுறது தப்பு கிடையாது. கோலின், லியூட்டின், ஜியோசாந்தின், ஒமேகா 3 ஆசிட்ஸ், ஃபேட்டி ஆசிட்ஸ், இந்த மாதிரி பல விஷயங்கள் உடம்புக்கு நல்லது பண்ணக்கூடிய விஷயங்கள் அதுல இருக்கு. இந்த ப்ராசஸ் ஃபுட்ஸ் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிற சேச்சுரேட்டட் ஃபேட், அதனால தான் உடம்புல கொலஸ்ட்ரால் வருமே தவிர முட்டை மஞ்சள் கருனால கிடையாது. ஓகே.